Hi friends, இந்த வீடியோல இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா அனைத்து விதமான ரிங்டோனும் ஒரே அப்ளிகேஷன்ல வந்து டவுன்லோட் பண்றது எப்படி அத பத்தி தான் फ्रेंड्स இந்த வீடியோல நீங்க பார்க்க போறோம். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். நீங்க இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அமைக்கி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதுக்கு பக்கத்துல வர பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கங்க. நான் அப்லோட் பண்ற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன்ல உடனுக்குடன் வந்து விடும். உங்களுடைய மொபைல்ல Play Store ஓபன் பண்ணிக்கங்க. Play Storeல போய்ட்டு தமிழ் ரிங்டோன்ஸ் ஃப்ரீ அப்படினு சொல்லி டைப் பண்ணிக்கங்க. டைப் பண்ணி சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் फ्रेंड्स நிறைய அப்ளிகேஷன் வரும். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த கிரீன் கலரில் நான் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன் தெரியுதுங்களா? இந்த அப்ளிகேஷனில் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ரிங்டோனும் ரொம்ப ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம் फ्रेंड्स. இது வந்து நான் வந்து ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து இதை இன்ஸ்டால் பண்ணிக்கங்க. இந்த அப்ளிகேஷனோட லிங்க் வந்து இந்த வீடியோ கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை யூஸ் பண்ணி கூட ரொம்ப ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம் फ्रेंड्स. ஓகே फ्रेंड्स, இந்த அப்ளிகேஷன் வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா இதோட ஃப்ரண்ட் பேஜ் வந்து இந்த மாதிரி தான் फ्रेंड्स உங்களுக்கு வந்து இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லவ் டோன்ஸ், லேட்டஸ்ட் டோன்ஸ், தமிழ் ரிங்டோன்ஸ், ஜென்ரல் டோன்ஸ், அதாவது டைவர்ஷனல், உங்களுக்கு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா கொடுத்துருக்காங்க. கிறிஸ்டின், இஸ்லாமி, எல்லா மதத்தோட ரிங்டோன் இதில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அதை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு லவ் டோன்ஸ் பார்க்குறேன் பாருங்கள். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரிங்டோன்லாம் பார்த்தீங்கன்னா நியூ ரிங்டோன் அப்படின்னு சொல்லி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கீழே உங்களுக்கு தமிழ் சாங்ஸ் எல்லாமே இருக்கும். உங்களுக்கு என்னென்ன சாங்ஸ் வேணுமோ அந்த சாங் நீங்கள் அப்படியே டேரெக்டாக ப்ளே பண்ணி, இப்போ நான் வந்து ப்ளே பண்ணால் காப்பிரைட் ப்ராப்ளம் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த ஆப்ஷனில் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி செட் டிஃபால்ட் ரிங்டோன், நோட்டிஃபிகேஷன், அலாரம், உங்களுக்கு எதுக்கு வேணுமோ நீங்கள் அந்த இதுக்கு வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரிங்டோன் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா சாங்குமே இருக்குது ஓரளவுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது பார்த்தீங்கன்னா பேக் வாங்க. பேக் வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் ரிங்டோன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு வந்து ரிங்டோன் நிறையா கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த டிஸ்பிளேல பார்த்தாவே தெரியும் நிறைய எக்கச்சக்கமாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து உங்களுக்கு பிடிச்சமான ரிங்டோன் வந்து நிறையாவே இருக்கும் கண்டிப்பாக. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரீமிக்ஸு எல்லாமே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த ரிங்டோன் வேணுமோ நீங்கள் அதை வந்து ரொம்ப ஈஸியாக டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். இந்த ப்ளே பட்டன் நமக்குனீங்கன்னா சாங் வந்து ப்ளே ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் ரிங்டோனாக கூட செட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி